Hello viewers, நம்ம இப்ப பார்க்க போறது i20 கார். இந்த வண்டியில உள்ள கம்ப்ளைண்ட் பிக்கப் ஆகல, என்ஜின்ல ஹெவியா வைப்ரேஷன் இருக்குங்கிறது தான் கம்ப்ளைண்ட். இந்த வண்டியை டயக்னோஸ் பண்ணதுல தேர்ட் இன்ஜெக்டர் லைன் சர்க்யூட் ஒர்க் ஆகல. எந்த காரணத்தை கொண்டும் நீங்க மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி இந்த இன்ஜெக்டர் லைன் சர்க்யூட்டை செக் பண்ணக்கூடாது. பண்ணினா ஆல்மோஸ்ட் ஹேங்கிங் யுவர் தான். ஏன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கான காரணத்தை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2012 டீசல் கரெக்டா? i20 this off condition, off, on, off condition. Okay, crank பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி நல்லா அதிருது, ரொம்ப வைப்ரேஷன் இருக்கு. ஏர் பேக் லைட் எரியுது. ஆமாம், எரியுமா? ஏர் பேக் லைட் எரிஞ்சு தான் இருக்கும். ஓகே சரி. ஃபியூவல் லெவலில் இருக்கிற ஃபியூல் கம்மியாக இருக்குல்ல? ஃபியூல் லெவல் கம்மியாக இருக்குங்களா? சரி ஓகே. ரொம்ப வைப்ரேஷன் இருக்குல்ல? ஏகப்பட்ட வைப்ரேஷன் இருக்கு. சரி, இந்த மூணாவது கப்பில் எடுங்க. மூணாவது கப் எடுத்துங்க, ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. வைங்க, கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, இது எடுங்க ஃபஸ்ட்டு, போட்டுருங்க. ரைட், ஓகே ரைட். செகண்ட் தானே? ஓகே, கனெக்ட் பண்ணுறேங்க செகண்டை. ஓகே, ஸ்டார்ட் பண்ணு சதீஷ். ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு. ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு. ஆஃப் பண்ணி கீ எடுத்துரு. ஓகே கொஞ்சம் ரைஸ் பண்ணி விடு. போட்டுருக்கோம். ஆஃப் பண்ணி. சரி, ஓகே, கிளியர். ரீட் ஃபால்ட்டு கூட என்னது? இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓப்பன். இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓப்பன். சிலிண்டர் 3 பெர்சென்ட். சரியா? 17 to 18. தேர்ட் இன்ஜெக்டர் ஆல்சோ 17 to 18. நாம் இந்த கார் ப்ராப்ளத்துக்கு கார் ஸ்கேனரை வச்சுட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிருந்தா அது P203 இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓப்பன் சிலிண்டர் 3ன்னு காமிச்சிருக்கு. இதை வச்சு நம்ம எந்த விதமான டெசிஷன் எடுத்துட முடியாது. ஏன்னா ஓகே, இதை வச்சு நீங்கள் என்ன இன்ஜெக்டரை மாற்றுவீங்களா, இல்லை இசிஎம்மை மாற்றுவீங்களா, இல்லை இன்பிட்வீன் இசிஎம் டு இன்ஜெக்டருக்கு இடையில என்ன வேணாலும் ஒயரிங் சர்க்யூட் விஷயம் இருக்கலாம். ஸோ அது ப்ராப்ளம் இருக்கும்னு நீங்கள் முடிவு எடுப்பீங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் எந்த விதமாக முடிவு எடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், நம்ம அடுத்தது சரி மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணினா, மல்டிமீட்டர் வச்சு டயக்னோஸ் பண்ணினா இது என்ன சொல்லுது அப்படின்னா இசிஎம் அண்ட் தென் இசிஎம் டு இன்ஜெக்டர் இந்த சர்க்யூட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இது டயக்னோஸ் பண்ணியிருக்கு. அது பிரகாரம் பார்த்தா நம்ம இன்ஜெக்டரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இன்ஜெக்டர் ரீப்ளேஸ் பண்ணால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறதா இந்த மல்டிமீட்டரோட டயக்னோஸ் சொல்லுது. என்னையோ இன்ஜெக்டர் ரொம்ப காஸ்ட்லின்றதுனால நம்ம வந்து ஒரு கவுண்டர் செக் பண்ணிக்கலாம், ஒரு செகண்ட் செக்கிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த ஹை லெவல் ஆசிலோஸ்கோப்பை போகிறோம். திஸ் இஸ் ஹைடெக் டூல். இந்த ஆசிலோஸ்கோப் வச்சு நம்ம டயக்னோஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நிஜமாலே தேர்ட் இன்ஜெக்டர் ப்ராப்ளம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோ போகலாம். இன்ஜெக்டர் 2 வேவ்ஃபார்ம். லெட் us check injector 3 waveform. This is injector number 3 waveform. நம்மளுடைய காம்ப்ரஹென்சிவ் கார் டயக்னோஸ்டிக்கில் ப்ராப்ளத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டால் இசிஎம் ப்ராப்ளம்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு கார் ஸ்கேனிங் மட்டும் வச்சு நீங்கள் டயக்னோஸ் பண்ணியிருந்தால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது இந்த ப்ராப்ளத்தை. அதே மாதிரி நீங்கள் மல்டிமீட்டர் யூஸ் பண்ணியிருந்தனா ராங்கான டெசிஷன் எடுத்திருப்பீங்க, இன்ஜெக்டரை மாற்றிருப்பீங்க, நீங்கள் ஆல்மோஸ்ட் ஹேங்கிங் யுவர் செல்ஃப் தான். ஸோ அதனால் மல்டிமீட்டர் யூஸ் பண்ணிடலாம். இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த இசிஎம் நான் ரெடி பண்ணி போட்டதுக்கப்புறம் வெஹிக்கிள் பெர்ஃபெக்டாக ஓகே ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ எந்த காரணத்துக்கு மல்டிமீட்டர் யூஸ் பண்ணாதீங்க இந்த மாதிரி ப்ராப்ளத்தை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, தேங்க்யூ. We CHENNAI CAR-TECH are automotive electronic professionals expertise in testing your car with advanced and latest testing tools and fix the problems.
Our specialty is servicing multi-band premium cars like Mercedes-Benz, BMW, Audi, Volkswagen, Skoda, etc. Want to know about our services? Call us at the number in screen, WhatsApp or email. வணக்கம் மக்களே, கார் மெக்கானிக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இப்பொழுது உள்ள மாடல் கார்கள் மற்றும் வர இருக்கின்ற மாடல் கார்களை எப்படி ரிப்பேர் செய்வது என்பதில் குழப்பமா இருக்கீங்களா? கவலை வேண்டாம், உங்களுக்காகவே சென்னை கார்டெக் நாங்க 3 விதமான ஸ்கேனிங் பயிற்சியை நடத்தி வருகிறோம். கார் ஸ்கேனர், ப்ரொஃபஷனல் கார் ஸ்கேனர், எக்ஸ்பர்ட் கார் ஸ்கேனர். நீங்கள் கார் மெக்கானிக்காவோ இல்லை ஏசி மெக்கானிக்காவோ இல்லை எலக்ட்ரிஷியனாவோ இருக்கலாம். கவலை வேண்டாம், உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் டெக்னாலஜிகளை சொல்லித் தருகிறோம். சென்னை கார்டெக். மேலும் தகவலுக்கு உடனே போனுங்க, டயல் பண்ணுங்க 9840633265. இது லிமிடெட் பீரியட் என்பதால் முன்பதிவு செய்வோருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும்.